எக்ஸாம்ல இருக்கிற சின் மசில்ஸ் த்ரோட் மசில்ஸ் இதெல்லாம் வீக் ஆயிடுச்சுன்னா நம்ம தூங்கும் போது நோஸ் வழியா விடாம வாய் வழியா விடுவோம். அப்போ ஒரு சத்தம் வரும். அப்படி ஒன்று சத்தம் வரும். அதான் ஸ்னோரிங். நம்ம பாடி வெயிட் போட்டா குண்டாய் பிறகு த்ரோட்ல எல்லாம் மசில்ஸ் முண்டிடும். அப்போ நம்ம தூங்கும் போது அந்த குளத்து சவுண்ட் வரும். வேற யார் கைக்குலாம் வரும்? ஆகலாக்கு வரும். ஆகா யார் அதிகமா குடிச்சாங்களோ அவங்களுக்கு லவ் தட சத்தம் படும். குடிப்பழக்கம் இருக்கிறவங்களுக்கு நிறைய குளத்தம் வரணும். ஏன்னா அவங்க குடிப்பழக்கத்தால தோட் மசில் ரொம்ப வீக் ஆயிடும். வேற யாருக்கு எல்லாம் வரும்? கோல்டுக்கு வரும். மூக்குல அடைப்பு இருக்குல்ல, இப்போ பிளாக் ஆயிடும். இப்போ நம்ம தூங்க போது அந்த குளத்த சவுண்டு வரும். இந்த ரீசன்ஸால தான் தூங்க போது நிறைய குளத்தோடுவோம். அது மட்டும் இல்லாம நான் உங்களுக்கு ஃபேக்ட் சொல்லட்டுமா? கேர்ள்ஸுக்கு விட பாய்ஸ் தான் நிறைய குளத்தோடும். ஏன்னா கேர்ள்ஸுக்கு விட பாய்ஸ் நேஷனல் ரேட் நேரோவா இருக்கும். அதனால அவங்களுக்கு ரொம்ப குளத்தோடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ஸ்னோரிங் பற்றி பார்த்தாச்சு. வேற ஒரு வீடியோல வேற ஒரு டாபிக் நம்ம பார்க்கலாம். பாய். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட். ஒரு விஷயத்த சொல்ல மறந்தே போயிட்டேன். ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப். பாய் பாய் பாய்.